बैकअप थोड़ा सा प्रॉब्लम हो गया और बार बार इसको ऑटो मोड में नहीं कर पाता मैं। ओके ओके ऑटो मोड नहीं लेता ये। ओ राइट ऑटो पूरा डार्क हो जाता है। ओ इसलिए वो जो क्या बोलता है इसको एक्सपोज़र वैल्यू थोड़ा इसलिए तो मैं मोबाइल से ही करूंगा। मैं मोबाइल से कोई अच्छा सा मोबाइल लूंगा। चलो कुछ पी लेता है नहीं तो खा लेता है। इधर समथिंग साफ्ट वो ये देखिए इसको क्या बोलते हैं ये बाजरा का ये क्या है? बाजरा से कुछ पीने का चीज बनाता है। अच्छा, अब देखिए आपको अच्छा लगेगा। ओके कमंगुल क्या बोलते क्या है इसको? इसको हम तमिल में बोलता है कमंगुल बोलता है। कमंगुल हाँ ऐसे बोलता है। और बाजरा है ना बाजरा से ये ऐसे बनाता है। ये थोड़ा डिफरेंट लगेगा। सो कैसे बनाता है देखिए आप। अच्छा, हाँ प्याज वगैरह सब डाल के बनाता है। हाँ इसमें प्याज भी डालता है। ये जो है ना वो बीन्स जैसी है और ये मिर्ची है ड्राई मिर्ची है ना सूखा मिर्ची है और ऐसे ये साइड वगैरह है। खाने का बहुत मजा हाँ ऐसे खाने का बहुत मजा होगा। ये जो बटर मिल्क है ना थाक बोलता है हिंदी में। हाँ ऐसे बोलता है मराठी में तो थाक बोलता है इसको। ऐसे बनाता है देखिए। ये तो आपको बहुत डिफरेंट लगेगा देखने का है ना। अच्छा ये अदिति देवो भाव बोलता है। सो गेस्ट था नमक फर्स्ट है। ओके और ये देखो उसको बीच मैंगो बोलता है। जो बीच में मिलता है ना ऐसे काट काट के स्लाइस बना के खा लेते हैं। और ट्रेन में भी आता है स्लाइस स्लाइस में मिलता है। मैंगो को तमिल में बोलते हैं मांगा बोलता है। मांगा हिंदी में तो आम बोलते हो ना। हाँ मांगा मांगा बोलता है। कुछ वो बोल रही थी। हाँ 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 मीठा मांगा मीठा ऐसे कुछ बोल रही थी। ओ ऐसे मतलब मीठा। और यहाँ से 5 किलोमीटर दूर है आदि योगी। हाँ ये जो है ना बोर्ड भी यहाँ पे है। एक्चुअली मैं केयर नहीं कर रहा था तमिल में लिखा हुआ है। ये तो दक्षिण कैलाश का पर्वत है। शिव महादेव का शिवलिंग शिवम्ब है ये। ऊपर सबसे ऊपर है 6000 फीट ऊंचा जाना है। कम से कम 6 घंटा लगेगा आपको आराम से। अगर सीजन होने से ट्राई करेंगे परमिशन मिलने से बाद में हो जाएगा। ये क्या बोले इसको? इसको कमंगुल बोलता है हम। कमंगुल बोले तो इसको भी ट्राई करेंगे। अच्छा। अभी और कुछ आई थिंक मॉडिफिकेशन करना। ये क्या मटका है ना मटका बोलते हैं। हाँ ये अभी साइडेस है ये कप में लगा के अमा इन्होंने मा रेंड रहे ना इन्होंने एक बार तमिल बोलो आप तमिल बोलो नल्ला किंगला। बहुत बढ़िया। अच्छा साफ तो पारंगा सुपर हाँ साफ डोंगे साफ डोंग अम्मा ने पूछ रहा है ये लोग ये खाता है क्या पीता है क्या ऐसे डाउट लग रहा है। खाने का अच्छा होगा क्या ऐसे पूछ रहा है। नहीं मतलब ये मतलब अल्कोहल टाइप का तो नहीं बन जाता ना ये ना जब भूखा रहता है दो पीने से ना एकदम हेवी हो जाए। हेल्थी भी है बहुत अच्छा है ठंडी भी है। अम्मा साइड इज अपडे एर्थक्लाम और कप हाँ एर्थक्लाम ना सर हाँ ऐसे ले लीजिए जो आपको चाहिए ये तीनों है। पारंग इन दमारी அழகான ஃபாரஸ்ட் ஏரியா ஃபாரஸ்ட் ஏரியா ஈஷா யோகாக்கு வந்திருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட் நம்ம கூட இருக்காரு அவரும் வ்ளாகிங்ல பிஸியா இருக்காரு. ஓகேங்களா கமங்கூல் கமங்கூல் போல்தா இஸ்கோ அச்சா அச்சா கமங்கூல் ஹே இஸ்மே ஏ மட்டா ஹே ஆர் மட்டே மே பாஜ்ரா और प्याज वगैरह मिक्स करके इसको बनाया गया है। हाँ फर्स्ट टाइम मैं ट्राई कर रहा हूँ यहाँ पे तमिलनाडु में। हाँ सुजीत भाई ने बोला यहाँ पे ट्राई करते हैं इसको। अच्छा अच्छा ट्राई करते हैं तमिलनाडु में पहली एक्सपीरियंस हमने दे रहा है सो बहुत अच्छा लगा। शिव के आशीर्वाद है। इसको पीने के बाद जो है वो क्या खाना होता है साइड डिश भी है ऐसे साथ साथ में उसको खा लेता है। डिश भी है जो अपन साथ में खा सकते हैं। अच्छा ये कोई गलत चीज नहीं है आप लोग को मिस्टेक ना हो इस चीज के। ये तो लिक्विड फूड होता है खाने का। अच्छा नशा हो रहा है क्या? नशा नहीं हो रहा है। मिर्ची भी ले लीजिए जो है ना इसको ऐसे ना नमक भी है इसमें स्पाइसी भी है। ओके ओके ओके
ये ना नमक ज्यादा होगा उसमें। और ये भी ये क्या चीज है, राजमा। हाँ राजमा को जो फ्राई बनाता है इसे टेस्टी है। कोई कोई दुकान में जो मैंगो पीसेस है ना वो भी रखता है, वो ये भी है। बढ़िया चीज है। एफडी रुके मतलब कैसे लगा? मजेदार है। मतलब नए नए स्टेट में अपन आते हैं जैसे, और ये सब चीज ट्राई कर। अये इधर आ गई कुलंगला इधर ला ओ इधर वेच रखी है ओ से ट्राई करेंगे अभी नहीं करते अभी बस ये थे क्या टायर्ड हो गए क्या? मैं ले लिया अब थोड़ा पेट में जगह चाहिए ना। ओ ऐसे है क्या? हम और रागी को लोन को हम ना सफर करने का समय है, इसी तरह सिंपल दुकान होने से कुछ ना कुछ उधर खा लेता है क्योंकि वहाँ पर अच्छा लगेगा, आदमी भी अच्छा है, खाने का भी मजा होगा। ओ पेट में चला गया। हम आएंगे इधर कुलिकर में नदी मारिया दुर्गंगला माँ ஈஷா தாண்டி அந்த வெள்ளிங்கிரி அந்த அடிவாரம் பூண்டி அடிவாரம் அங்க அங்க இல்லைங்களா? ஈஷா தாண்டி முன்னாடி இருக்குங்களாமா? சும்மா ஒரு தீர்த்த மாதிரி ஒரு, ஏன்னா அவ்வளவு தூரம் வந்துட்டோம் டிராவல் பண்ணி ஒரு குளிக்க முடியுங்களா? அப்படிங்களா? சரி சரி சூரிய குண்டம் ஏதோ சொல்றாங்க அந்த தீர்த்த குண்டம். ஆ சரிங்க ஆறு இருக்குங்களா? எப்படி ஈஷா யோகால இருந்து அந்த ஃபர்ஸ்ட் கேட்னு சொல்லுவாங்களா? அது இங்க இருக்குங்க அந்த பக்கம் பப்ளிக் எல்லாம் போலாங்களா? போலாம் கேட்டான்னு சொல்லுவாங்க வழியில. சரி ஊட்டிமே பவுத்து ஓகே. அவரை ரிசீவ் பண்ணிட்டு அப்படியே கோயம்புத்தூர் டவுன்லாம் சின்னதாக ஒரு ரவுண்ட் போயிட்டு இப்போ வந்து வெள்ளியங்கிரி அப்படின்னு சொல்லக்கூடிய தட்சிண கைலாயம் அப்படின்னு சொல்லுவாங்க, தென் கைலாயம் சொல்லுவாங்க, அந்த ஒரு புனித ஸ்தலத்துக்கு வந்திருக்கோம். ஹெல்மெட் தோ பாஹர் பி ரக் சக்தா ஹை கோயி திக்கத் நஹி இதர் லகா தேங்கே நா கிஸ் லியே யே ஹை நா உஸ்கி சாபி பி ஹோகா மை தேக் ரொம்ப வருஷம் கழிச்சு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் இருக்குங்க கொரோனா பீரியட்லாம் தாண்டி இப்போதான் வரோம். என்ட்ரன்ஸ் பாருங்க, இதுதான் வெள்ளிங்கிரி பூண்டி மகாலிங்கேஸ்வரருடைய கோவில். இது ரொம்ப அருமையான இடம். கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இது பரிச்சயம் ஆயிருக்கும் இந்த இடம். புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்க சரிங்களா? அப்போ கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு, நிறைய கடை அது இதெல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. பாருங்க இங்கே ஒரு தீர்த்த குண்டம் மாதிரி, பட் தீர்த்தம் எதுவும் இல்லை இப்போ. இது வந்து தென் கைலாயம் அப்படின்னே பேர், இது தட்சிண கைலாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில. கோவில் சன்னதிக்கு பக்கம் வந்துட்டோங்க, காத்து பயங்கரமா அடிச்சுட்டு இருக்கு. ஓகே பாருங்க மேல மழை போகுது இல்லையா,
மலையேறக்கான வழி அது. அருள்மிகு வெள்ளிங்கிரி ஆண்டவர் திருக்கோவில் அப்படின்னு சொல்லிட்டு இங்க போர்டு வச்சிருக்காங்க. கோவில ஒரு முறை அப்படி சுத்தி வந்துட்டு இருக்கோம். தரிசனம் வந்து எப்படின்னா, கோவில் பூட்டி இருந்தது, அதனால நம்ம உள்ள போய் தரிசனம் பண்ண முடியல. சிவ மகாதேவனுடைய அந்த லிங்க தரிசனம் நம்ம பண்ண முடியல. பட் வெளியிருந்தே நம்ம பிரார்த்தனை செஞ்சுட்டு அப்படியே நல்லபடியா அனுபவங்கள் எடுத்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். பாருங்க, இங்க ஒரு மரம் இருக்கு பாருங்க, எவ்வளவு பெருசுன்னு, ஓப்பா எவ்வளவு பெருசு, எவ்வளவு ஹைட் பாருங்க. அப்படியே இங்க பாருங்க, வா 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 வா, அண்ணாந்து பார்த்தா கழுத்தே வலிக்குங்க. அப்படி ஒரு இடம் இது. இங்க நமக்கு சிவ மகாதேவனுடைய தரிசனம் எல்லாம் நல்லபடியா முடிச்சுட்டு இந்த இயற்கை அனுபவம் நல்லபடியா அனுபவிச்சுட்டு பாருங்க, மேல போறதுக்கான பாதை அது. பார்க்கும்போதே அப்படி மேல ஏறி போகணும்னு தோணுது. பட் இப்ப சீசன் இல்ல, பர்மிஷன் இல்ல, நம்ம போக முடியாது. சுத்தியும் பாருங்க, இது எல்லாமே வந்து கோவில் வளாகம் தான். அந்த அளவுக்கு இடம் இருக்கு ஃபுல்லா. பாருங்க, இவரும் நம்ம கூட வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்காரு. ஜி எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சூப்பர் சூப்பர். அன்பே சிவம், அன்பே சிவம், ஜெய் ஹோ, நம சிவாய், நம சிவாய். பாருங்க, ஒன்னா தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கிளம்புறோம். வாங்க அப்படியே தொடர்ந்து போலாம். பக்கத்துல பாருங்க, இந்த தேவ மூர்த்திகள் எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு, இந்த மாதிரி பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. அருமை அருமை. பார்க்கும் போதே அந்த ஒரு பழங்கால நினைவுகள் வருது. இதர் மந்திர் தக்த ஹோகா. ஊபர் மே ஹி எக் டெம்பல் ஹை ஜஹா மே அபி ஆப்கோ லேகர் சல் ரஹா ஹூன். பாக்கி அபி ஊபர் ஜானா தோ பந்த் ஹை, லாக் லகா ஹுவா ஹை. பாருங்க, இதுதான் மலை ஏறக்கூடிய பாதை இது. பட் நம்ம வந்து மேல ஏற முடியாது, சீசனுக்கு மட்டும் தான் மேல போக முடியும். ஸோ தரிசனம் நல்லபடியா முடிச்சுட்டு அப்படியே நம்ம ரிட்டர்ன் போறோம். ஒரு டைம் நம்ம மேல போறதுக்கு முயற்சி பண்ணலாம், சரிங்களா? ரொம்ப வருஷம் ஆச்சு நம்ம மேல போய் பார்க்கலாம். இங்க தேவி தாயுடைய தரிசனம் நமக்கு. லொகேஷன் பாக்குறீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு. நந்தீஸ்வரருடைய தரிசனம். இது பஞ்சமுக விநாயகருங்க, ஐந்து முகங்கள் கொண்ட தனித்தனி ரூபங்களா இருக்காரு. ஒரு சின்ன மண்டபம் மாதிரி இருக்கு, அந்த மண்டபத்துல இப்படி பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. சரிங்க, இதெல்லாம் நல்லபடியா முடிச்சுட்டு இப்போ நம்ம ஈஷா யோகாவுடைய ஆதி யோகி திரு உருவம் இருக்கு இல்லையா, அந்த திரு உருவ தரிசனத்துக்காக நம்ம இப்ப போயிட்டு இருக்கோம். இப்படியே தொடர்ந்து போலாம் வாங்க. ரொம்ப அருமையான அனுபவங்க, அதுவும் ரொம்ப அமைதியா இருக்கு. நாங்க வந்த நேரம் இன்னைக்கு திங்கக்கிழமை அப்படிங்கிறது, திங்கக்கிழமை வந்து சிவ மகாதேவனுக்கு ரொம்ப உகந்த நாள், சோமவாரம் அப்படிம்பாங்க. ஸோ ரொம்ப விசேஷம். அது பக்தர்கள் கூட்டம் ரொம்பவே கம்மியா தான் இருக்கு, அதிகமா யாருமே இல்லை, ரொம்ப ஏகாந்தமா இருக்கு. ஸோ அந்த ஏகாந்த அமைதியும் ரொம்பவே நல்லா இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு, நான் ஏதோ கூட்டமா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் கூட்டம் இல்லைங்க, ரொம்ப எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு. ஆ
வானரங்கள் பாருங்க, இது சென்னையா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா அதான் அதான் ப்ரெக்னெண்டா இருக்கு. சரி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அது பாட்டுக்கு அது இருக்கட்டும் பா. திரும்ப வந்துட்டு இருக்கோங்க, பாருங்க கோவில் இடம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வெள்ளிங்கிரி ஆண்டவர் தரிசனம்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு இங்கே ஈஷா யோகா வந்திருக்கோம். ஆதியோகி அவருடைய திருவுருவம் இங்கே இருக்குது. இந்த மலைச்சாரெல்லாம் பின்னாடி பார்க்குறீங்க, ரொம்ப ரம்யமாக இருக்குது. ஓகேங்க, அடுத்தடுத்த வீடியோவில் எந்த மாதிரியான அனுபவங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நான் தொடர்ந்து ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், இந்த நண்பரோட தமிழ்நாட்டில் பல ஸ்தலங்களுக்கு நாங்கள் போனோம், அந்த வீடியோவும் அப்கமிங் வரும். ஓகேங்களா? ஓகே, தேங்க்யூ. ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.